தேவையில்லை அப்படின்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகே இல்லை சார் டிபார்ட்மெண்ட்டில். சரி ஓகே, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கள். எத்தனை மாதமாக இருக்குது? லைக் சுகர் நான் வேலைக்கு போகணுன்னு இருக்கேன். ஓகே, அது டேப்லெட் எடுப்பேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கேன். சுகர் லெவல் வந்து கொஞ்சம் அந்த டென்ஷனில் தான் தெரியுது. இல்லை அப்படியே சார் அது கண்டினியூஸாக அதுக்கே போயிடுச்சு, வேற ஒன்றே. அதுக்கப்புறம் நீங்கள் மாத்திரை எடுத்துருந்தீங்க. 2000 ஸ்டார்ட் பண்ணும்போது ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் இருக்கு. 1000 ஒரு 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 மாதம் நல்லா 2000 ஓகே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. செட்டிங் வந்து 2000 போல எவ்வளோ மாத்திரை என்ன பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ணாலும். சரி ஓகே, நேற்று வரைக்கும் என்ன நடந்துச்சு, இப்போ வரைக்கும் என்ன நடந்துச்சு, நீங்கள் எனக்கு கால் பண்ணி பேசணும். அதையும் சொல்லுங்கள். நேற்று மட்டும் நீங்கள் ஃபோன் கொடுத்தாங்க காதில். அந்த டைம் காதில் வச்சதுங்க. அப்போ சாப்பிட்டு தான் ட்ரிங்க்ஸ் பண்ணிருந்தாரு. ஆனால் ரிலாக்ஸேஷன் படுத்தோடி கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ரிலாக்ஸ் ஆகும். இவங்களே நேரத்தில் நானும் டிஸ்டர்ப் எழுப்புனாங்க. என்ன ஒன்று சின்ன சின்ன விஷயம் ஃபோன் வந்துச்சு, வந்துடும் லைட் போடாமல் யாரும் உள்ள எனக்கு டச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஃபோனோட கூட வாய்ஸ். சரி ஓகே, போதும், நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு ஒரு 4 days கழிச்சு 2வது சிட்டிங் வந்துருக்கோம். மெடிசன் இல்லாமல் ப்ளஸ் வந்து ஒன்லி லிக்விட் ஐட்டம் தான், ஃப்ரூட்டு இந்த மாதிரி ஐட்டம் தான் எடுத்ததுனால சுகரும் இப்போ அந்த லெவலுக்கு கம்மி இருக்குது. 2வது என்னென்னா விக்கல் இல்லை. ஒரு 6 மந்தாக இருந்த விக்கல் வந்து இப்போ இல்லை. அந்த விக்கல் இல்லாமல் இருக்குது. 2வது வந்து பேக்கில் வந்து மசூல் கொஞ்சம் பிடிச்சதுனால 2வது இந்த சீட்டிங் செகண்ட் சீட்டிங் வந்ததுனால கொஞ்சம் மசூல்லாம் பிரச்சனை இல்லாமல் நிற்கிது. விக்கல் இல்லாமல் இருக்கிறதுனால செகண்ட் சீட்டிங் வந்து எது சாப்பிட்டாலும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே விக்கல் ஸ்டார்ட் ஆகி 2வது வாமிட்டு தான். வாமிட்டு வந்த பிறகு தான் விக்கலே நிற்கும். அந்த பிரச்சனை இல்லை போகுது சார். இப்போ இங்கே வந்த பிறகு அந்த பிரச்சனை இல்லை.